Hi friends, welcome to Craft Tamil channel. இந்த வீடியோல old slime எல்லாத்தையும் mix பண்ணி பார்க்க போறோம். இந்த வீடியோ எதுக்கு நான் Craft Tamilல போடுறேன்னா, நம்மளோட இன்னொரு சேனல் Fun Miixng வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாமே இருக்கு. சோ அந்த சேனல் பத்தி சொல்றதுக்காக தான் நான் வந்து இந்த சேனல்ல slime mixing வீடியோ போடுறேன். நிறைய பேர் வந்து நம்ம Craft Tamil சேனல்லே slime mixing வீடியோ போட சொல்லிட்டு இருக்கீங்க இன்ன வரைக்குமே. சோ வந்துட்டு நம்ம Craft Tamil viewers-க்கு நிறைய பேருக்கு வந்து தெரியல. ஆனா முக்காவாசி பேருக்கு தெரிஞ்சிருக்கு. பட் இன்னும் கொஞ்சம் பேருக்கு வந்து தெரியல. சோ வந்து நம்ம தனியா Fun Miixing சொல்லிட்டு slime mix பண்றதுக்காக ஸ்லைம்காகவே வந்துட்டு நம்ம ஒரு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்பயோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அந்த சேனலில் வந்து நிறைய ஸ்லைம் மிக்சிங் வீடியோஸ் அண்ட் வந்து ரிவ்யூ வீடியோஸ் எல்லாமே வந்து வருங்க. அந்த சேனலோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்காக தான் அதை சொல்லிவிட்டு அப்படியே வந்துட்டு நம்ம இந்த சேனலில் வந்து ரொம்ப நாள் ஆகிடுச்சு இல்லையா ஸ்லைம் வீடியோவே போட்டு. ஸோ வந்து ஓல்டு ஸ்லைம் மிக்சிங் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு நான் ஓல்டு ஸ்லைம்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அதாவது மிக்சிங் ஸ்லைம் எல்லாமே ஏதாவது ஒரு பொருள் கூட மிக்ஸ் பண்ண ஸ்லைம் இப்போ நான் எடுத்து வச்சுருந்துருக்கிறது எல்லாமே. ஸோ அந்த ஸ்லைம் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்துட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அண்ட் அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஃபன் மிக்சிங் சேனலில் வந்து கிவ்அவேவும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கிவ்அவே போயிட்டுருக்கு. அந்த கிவ்அவேல வின் பண்ணுறவங்களுக்கு நிறைய வந்து டிஃப்ரெண்ட் டைப்பில் ஸ்லைம் வந்துட்டு நான் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தேன் கிஃப்ட்டாக. ஸோ வந்துட்டு ஸ்லைம் நிறைய பிடிக்கும், ஸ்லைம் பார்க்குறதுக்கு பிடிக்கும், ஸ்லைம் விளையாடுறதுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காமல் அந்த ஃபன் மிக்சிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அதில் கிவ்அவேலையும் பார்ட்டிசிபேட் பண்ணுறதா பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. இந்த கிராஃப்ட் தமிழில் வந்துட்டு நான் அப்பப்போ ஸ்லைம் வீடியோவும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? ஏன்னா வந்து நிறைய பேர் கிராஃப்ட் தமிழ்லையும் ஸ்லைம் மிக்சிங் வீடியோ ஏன் போடுறது இல்லைன்னு சொல்லி கேட்குறீங்க இல்லையா? ஸோ வந்துட்டு இதுலேயும் நான் அப்பப்போ உங்களுக்கு ஸ்லைம் மிக்சிங் வீடியோவும் வந்து ஷேர் பண்ணுறேன். ஆனால் மோஸ்ட்லி அதிகமாக ரிவ்யூ ஸ்லைம் மிக்சிங் எல்லாமே நம்ம ஃபன் மிக்சிங் சேனலில் தான் வரும். நம்ம கிராஃப்ட் தமிழ் சேனலில் மோஸ்ட்டாக வந்து கிராஃப்ட் வீடியோஸ் தான் வரும். அப்பப்போ வேணால் உங்களுக்கு வந்து நான் ஸ்லைம் மிக்சிங் ஷேர் பண்ணுறேன். பட் வந்து ஸ்லைம் மிக்சிங் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஸ்லைம் மிக்சிங் நான் நல்லா பார்ப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறவங்க நீங்கள் ஃபன் மிக்சிங் சேனலில் பார்க்கலாம். நான் ஏன் வந்து திரும்ப சொல்கிறேன்னா நிறைய பேருக்கு தெரியல, அதனால தான். தெரியாமல் நிறைய பேர் வந்து நம்ம கிராஃப்ட் தமிழ்லேயே போடுங்க, ஸ்லைம் மிக்சிங் வந்து ஏன் போடுறதில்லன்னு கேட்குறீங்களா? அதனால தான் நான் வந்து திரும்ப சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோவே நான் கிராஃப்ட் தமிழில் போடுறதே இதை சொல்கிறதுக்காக தான். ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய மிக்ஸ் பண்ண ஸ்லைம்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதாவது ஒரு சிலத்தில் வந்து ஃபுல்லாக எடுத்திருப்பேன், ஒரு சிலர் வந்து ஆஃப் ஸ்லைம் தான் எடுத்திருப்பேன். ஸோ நிறைய போடல, கொஞ்சம் தான் நான் வந்துட்டு போடுறேன். பாதி வந்துட்டு போட்டுக்கிறேன். பாதி போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். ஏன்னா நிறைய வந்து ஒன்றா போடும் போது என்ன ஆகுதுன்னா நிறைய ஸ்லைம் வந்து ரொம்ப பெருசாக வந்துடுது. ஸோ அதனால் நான் கொஞ்சம் போட்டிருக்கேன். அடுத்தது வந்து இது க்ளே. இந்த க்ளே வந்துட்டு ரொம்ப ட்ரை ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு நம்ம தண்ணியில் போட்டு அது ஹீட் வாட்டர்லாம் ஊற்றி கொஞ்சம் சரி பண்ணி பார்த்தோம். பட் அது வந்து நல்லாவே ஆகலை, அப்படியே தாங்க இருக்குது. அந்த டப்பாவில் போட்டு வச்சு கூட அப்படியே தான் இருக்குது. ஸோ அந்த க்ளே வந்து வேஸ்ட்டு தான் போல் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு நேற்று நம்ம ஃபன் மிக்சிங் சேனலில் மிக்ஸ் பண்ணோம்ல, குங்குமம் வந்து மிக்ஸ் பண்ணோம்ல அந்த ஸ்லைம். ஸோ அதையும் வந்துட்டு போட்டாச்சு. இப்போ நான் மிக்ஸ் பண்ணுறேன், சவுண்ட் எஃபெக்ட் நீங்கள் கேட்டுட்டு வாங்க. ஓகேவா? எல்லா ஸ்லைமையும் ஒன்றா போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நல்லா இருந்துச்சு, சூப்பராக. நல்லா வந்து வழுன்னு கிடச்சிச்சு, நல்லா சாஃப்டாக தான் இருந்தது. ஹார்ட்னஸ் எதுவுமே இல்லை. ஏன்னா வந்து நம்ம கைனடிக் சாண்டோ அல்லது வந்து க்ளேவோ அந்த மாதிரி எதுவுமே நம்ம எக்ஸ்ட்ராவாக சேர்க்கலை. அதே மாதிரி ரொம்ப ஹார்டாக இருக்கிற ஸ்லைமுமே நம்ம வந்து இதில் சேர்க்கலை. எல்லா ஸ்லைமே நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ண எல்லா ஸ்லைமே வந்துட்டு நல்லா சாஃப்டானதாக இருந்துச்சு. ஸோ வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கிடச்சிச்சு. சவுண்ட் எஃபெக்ட்மே நீங்கள் கேட்டிருப்பீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு விளையாடுறதுக்கு. இது வந்து ரொம்ப ஒரு பெரிய ஸ்லைம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம கொஞ்சம் தான் மிக்ஸ் பண்ணோம் அப்படிங்கிறதுனால கைக்கு ஏற்ற மாதிரி விளையாடுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். நான் இதை வந்து துணி துவைக்கிற மாதிரி வச்சு விளையாண்டுட்டு இருந்தேன், அந்தளவு நல்லா இருந்துச்சு. அண்ட் ஃபுல் இதோட கலர் வந்து பார்த்திங்கன்னா லைட் மெரூன் கலர் மாதிரி வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. அண்ட் இதில் பபுள்ஸுமே வந்து வேறு லெவலில் இருந்தது, வேறு லெவலில் சூப்பராக. அப்படி தூக்கி போட்டோன்னே வந்து பபுள்ஸ் வந்துருச்சு. ஸோ அந்த பபுள்ஸ் அப்படியே வந்து ப்ரெஸ் பண்ணி உடைக்கும் போது அதோட சவுண்ட் எஃபெக்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க.
ஸோ அவ்வளோதாங்க. இது வந்து ஓல்டு ஸ்லைம் மிக்சிங் வீடியோ நம்ம பார்த்தோம். இன்னும் நிறைய ஸ்லைம் மிக்சிங் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம ஃபன் மிக்சிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அண்ட் வந்து இன்னும் நிறைய கிராஃப்ட் வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட கிராஃப்ட் தமிழ் சேனல், அதாவது இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ. பை.